சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மேடையிலே நம்முடைய முத்தமிழ் மன்றத்திலே திருவேணி சங்கமம் என்கின்ற மறக்க முடியாத ஒரு நிகழ்விலே தலைமை ஏற்று உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த தமிழறிஞர், ஆழமான புலமை உடையவர், ஆன்மீகத்திலே நிகரற்றவர், மிகச்சிறந்த பேச்சாளர். நான் சொல்வதை விட நாம் கேட்டு மகிழ்வோம். இனி அடிகளார். வாழ்வும் வாழும் முத்தமிழ் மன்றம் மிகச் சிறப்புற நிகழ்த்தி கொண்டிருக்கிற கவிக்கு விருது வழங்கும் விழாவும் அற்புதமான இரண்டு நூல்கள் எம்மொழி செம்மொழி என்ற அற்புத நூலும் மிகச் சிறப்பாக இங்கே இந்த இரண்டு நூல்களையும் வெளியிட்டிருக்கிற இந்த இனிய விழாவில் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்களே, சிந்தனை மலரும் மலர்ந்திருக்கிற இந்த இனிய நேரத்தில் காலம் கருதி இந்த மன்றத்தில் சில வார்த்தைகளை பதிவு செய்வதிலும் பரிமாறிக்கொள்வதிலும் மட்டிலா மகிழ்ச்சியும் மன நிறைவும். நமக்கு தொழில் கவிதை, இமைப்பொழுதும் சோறான இருத்தல், நாட்டிற்கு உழைத்தல் என்ற வானதியின் கவிதை லட்சிய தாகத்தை தன் எழுதுகூடில் என்னாலும் ஏந்தி பிடிப்பவர்தான் நம் கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள். மொழிக்கு பல வடிவங்கள், எழுத்து, சொல், இசை, பாட்டு, கவிதை, உரைநடை என்று பல வடிவங்களில் இருக்கக்கூடிய இலக்கியத்தில் உயிரை தட்டி எழுப்புகிற மின்னல் வேகத்தில் கருத்துக்களை தெரிவித்து சிந்தனையை கிளர்ந்தள வைக்கிற அறிவையும் உணர்ச்சியையும் ஒரே நேரத்தில் தட்டி எழுப்புகிற இலக்கிய வடிவத்தில் தலையாய வடிவம்தான் கவிதை. அந்த கவிதையின் சிம்மாசனத்தில் கவிக்கோவாய் வீற்றிருக்கிற முழு பெருமையும் தகுதியும் உடையவர்தான் இந்த மண்ணில் தமிழுக்காக உழைத்த நம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். இலக்கிய வடிவம் நீண்ட நெடிய வரலாற்றை சந்தித்தது. ஆன்மீக உலகத்தில் அடியார் பெருமக்கள் கவிதை பாடினார்கள். உள்ளிருந்து ஊற்றெடும் கவிதை இறைவனை மண்ணில் கால்பட வைத்தது. இறைவனுடைய பொன்மேனியை புன்சுமக்க வைத்தது அடியார்கள் பாடிய தமிழ். பரிசுமந்த பாடல் பரிசு படைத்தது. பெண் சுமந்த பாகத்தின் பெம்மான் பெருந்துரையான் வின் சுமந்த கீர்த்தி வியல் மண்டலத்து ஈசல் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்குவாள் ஒத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதென்றான் அம்மானே. அந்த தளத்தில் இருந்துதான் இருபதாம் நூற்றாண்டின் தளத்தில் கஞ்சி குடிப்பதற்கிடா. அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவும் இல்லார். பஞ்சமோ பஞ்சமென்றே நிறம் பரிதவித்தே உயிர் துடி துடித்தே துஞ்சி மடிகின்றாரே